நேயர்களே, இன்று பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைவருக்கும் ட்ரிபிள் விக்டரி சேனல் மூலம் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். எல்லோரும் நல்லா இருக்கணும்னு சொல்லி இறைவன்ட்ட பிரார்த்தனை செய்கிறோம். இன்றைய நாள் மிக இனிமையான நாளாக அமைய எங்களுடைய வாழ்த்துக்கள். இன்று நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறது என்னன்னு கேட்டிங்கன்னா, மருதமலைக்கு போயிட்டுருக்கோம். கோயம்புத்தூர்லேருந்து மருதமலை. மருதமலைன்னாவே நம்மளுக்கு தேவரோட அவருடைய படம் தான். தேவரின் முருகா அப்படிங்கிற அந்த இதுதான் ஞாபகம் வரும். முதல்ல தேவர் படத்தில் எல்லாமே மருதமலையை தான் காமிப்பாங்க. அந்த யானை வந்து ஒரு வணக்கம் சொல்கிறது தான் எல்லா படத்துலையும் பார்த்துருப்போம். அவ்வளோ அருமையான ஒரு முருகன் வந்து இங்கே இருக்கிறாரு. அன்றைக்கி நாங்கள் சஷ்டி அன்னைக்கு போனதுனால பயங்கரமான கீழே வண்டியை 1 ஹவர் போட்டாங்க. அதுக்கப்புறம் நாங்கள் மலை ஏறுறதுக்கே 1 ஹவருக்கு மேலே ஆயிடுச்சு. போயிட்டு ஆனால் அன்றைக்கி தரிசனம் பார்த்திங்கன்னா ராஜ அலங்காரத்தில் முருகன் அவ்வளோ மருதமலையில் அவ்வளோ அழகாக இருந்தார். மருதமலை போயிட்டு வந்தால் நம்மளுடைய எல்லா கஷ்டங்கள் துயரங்கள்லாம் தீரும், எல்லா கஷ்டமும் படிப்படியாக இறங்கிரும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது 100% உண்மை. அங்கே போயிட்டு வந்தோம். ரொம்ப அருமையான ஒரு ஒரு நம்மளுக்கு ஒரு தரிசனம் கிடச்சிச்சு. அதுதான் பெரிய விஷயம் இதில். அதாவது அந்த ம ம த அந்த தேவரின் அதாவது குலம் காக்கும் வேலையா அப்படின்னு சொல்லி பாடுவார்ல, அதை விட நம்மளுடைய குலத்தை காக்கிறவர், நம்மளுடைய குலத்தையே காக்கக்கூடியவர் அந்த மருதமலை முருகன். அந்த மருதமலை முருகனுக்கு நம்ம போயிட்டு வரையில நம்மளுக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷம், நல்ல ஒரு வைப்ரேஷன் நல்லா இருந்துச்சு. நாங்கள் ஒரு ஃபங்க்ஷனுக்காக கோயம்புத்தூர் போக வேண்டியது இருந்தது. ஒரு கல்யாணம். அங்கே போயிட்டு நாங்கள் 1 ஹவர் இதுக்கு போயிட்டு வந்தோம் மருதமலைக்கு. ஆனால் அன்னைக்குங்கிற ஒரு டிராஃபிக் மேலே ஏற்றவே கீழேயே வண்டியை 1 ஹவர் போட்டுட்டதுனால, நாங்கள் அப்புறம் 1 ஹவர் வெயிட் பண்ணிக்கிட்டே இருந்தோம் காரில். அதுக்கப்புறமாட்டியும் 1 ஹவர் கழிச்சு தான் டிக்கெட் கொடுத்து வண்டியை மேலே ஏற்றுனாங்க. அப்போ நாங்கள் போய் ரொம்ப அங்கேயும் கூட்டம் இருந்தாலுமே முருகனுடைய தரிசனங்கிறது அவ்வளோ ஒரு அழகாக இருந்தார் முருகன். அதை பார்க்கறதுக்கு கண் கோடி வேணும்னு சொல்லுவாங்கள்ல, அதுமாரி அவ்வளோ அழகாக இருந்துச்சு. முருகனோட தரிசனம் நல்லா கிடச்சிச்சு. நல்லா திருப்தியாக சாமி கும்பிட்டோம். ஆனால் அந்த மலையில் போகிறது, அந்த காரில் போகிறதெல்லாம் ஒரு அதாவது இதுமாரி பழனி, திருச்செந்தூர் இதெல்லாம் வந்து ரொம்ப பிடிக்கும். திருச்செந்தூர்னா ரொம்ப, அதாவது திருச்செந்தூர் அடிக்கடி போகணுங்கிற ஒரு ஆசை வரும். அங்கே கடல் இருக்கிறதுனால. இங்கே என்னன்னாக்கா அந்த மலையிலே போகிறதுனால ரொம்ப அழகாக இருக்கும். மருதமலை போயிட்டு வந்தோம்னா நிறைய மாற்றங்கள் ஏற்படும் வாழ்க்கையில் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா அவர் தேவர் தான் அந்த படங்கள்லாம் எடுக்கிறப்ப மருதமலை முருகனை கும்பிடாத நாளே கிடையாதுன்பாங்க. அவ்வளோ ஒரு தீவிர பக்தர் அவர். ஏன்னாக்கா அவர் அந்த அனுபவத்தில் ஏன் நான் இதை சொல்லிக்கிட்டே இருக்கேன்னு சொன்னால், எல்லாருமே ஒரு ஒரு கோயிலில் போய் ஒரு சாமியை கும்பிட்டுட்டு வரையில அவங்களுடைய அனுபவங்கள், அவங்களுக்கு நடந்த வாழ்க்கையில் நிகழ்ந்த மாற்றங்களை தான் அதிகமாக சொல்லுவாங்க. அதுமாரி வாழ்க்கையில் மருதமலை முருகன் கோயிலுக்கு போயிட்டு வந்தோம். அதாவது முருகன் என்ன செய்கிறாரு, கோச்சிட்டு அவர் பாட்டுக்கு குன்று இருக்கும் இடமெல்லாம் முருகன் இருக்கும் இடம், குமரன் இருக்கும் இடம்னு சொல்லிட்டாங்க. அது உண்மைதான். அவர் போய் மலையில் உட்காந்துட்டாரு. ஆனாலும் நம்ம வந்து அதை வந்து அவரை தேடி போய் நம்ம தரிசனம் பண்ணிட்டு வரோம் பாருங்க. எவ்வளவோ சூழ்நிலை இப்போ வந்து வெஹிக்கிள்ஸு, 4 வீலர்ஸ் அந்த மாதிரி போயிட்டுருக்கோம். இப்போ பஸ் போகுது, 2 வீலர் போகிறாங்க, எல்லாமே போகிறாங்க. எத்தனை வசதிகள் இருந்தாலும் அந்த சாமியை வந்து அதாவது அந்த பாம்பாட்டி சித்தர் குகைக்கெல்லாம் போகிறதுக்கெல்லாம் அந்த படிகள்லாம் ஏறுறதுக்கு ரொம்ப கஷ்டமாக தான் இருந்துச்சு. இருந்தாலும் ரொம்ப அருமையாக இருந்துச்சு போயிட்டு வரதுக்கு. அந்த பாம்பாட்டி சித்தர் குகையில் இருக்கிறத போய் அவரை தரிசனம் பண்ணது, முருகனை நம்ம தரிசனம் பண்ணது, அதெல்லாம் ஆன் தி வே. இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறது மருதமலை போயிட்டுருக்கோம். கோயம்புத்தூர் டு மருதமலை. அது ரொம்ப ஒரு பஸ்ஸே இருக்குதுங்க. பஸ் வந்து ஒரு அடிக்கடி பஸ் இருக்குது மருதமலைக்கு. இருந்தாலுமே நம்ம வந்து 4 வீலர் நம்ம ஃபங்க்ஷன் போயிருக்கனால, ஃபங்க்ஷன் அட்டெண்ட் பண்ணுமே சீக்கிரமாக குயிக்காக போகணும் அப்படிங்கிறதுக்காக நாங்கள் 4 வீலர் எடுத்துகிட்டு போனோம். அது ரொம்ப நல்லா இருந்துச்சு. அந்த அனுபவம்ங்கிறது அங்கே போகையில் ரொம்ப அருமையான ஒரு கோயில். அதை எல்லாருமே பார்க்கணும். கண்டிப்பாக பார்க்கணும். அது அந்த பாம்பாட்டி சித்தர் குகையெல்லாம் ரொம்ப அழகாகவே இருந்துச்சு. அங்கே பாம்பாட்டி சித்தர்னு வாழ்ந்தது, அந்த நாகம்மா வந்துட்டு போனது, அதெல்லாம் பார்க்கையில ரொம்ப அருமையாக அழகாக இருந்துச்சு. அந்த அதாவது கோபுர தரிசனம் கோடி புண்ணியம்னு சொல்லுவாங்க. அந்த கோபுர தரிசனம்லாம் பார்த்து அந்த கோயிலுக்கு போயிட்டு வந்து அதை கோயில் நெருங்க நெருங்க நம்மளுக்குள்ளரே ஒரு சிலிர்ப்பு உண்டாகும். ஐயோ அழகாக இருக்குதே கோயில். அந்த ஏறி போயிட்டு அங்கெல்லாம் பார்த்துட்டு சுற்றினாலும் ஒரு டயர்டு கூட இல்லை கிடையாது. ரிட்டர்ன் வந்து நாங்கள் ஃபங்க்ஷன் அட்டன் பண்ண வேண்டியது இருந்தாலும் 1 ஹவர் லேட்டாக தான் வர வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டுச்சு. எல்லாமே கவர் பண்ணிட்டு தான் வந்தோம். ரொம்ப நல்லா இருந்துச்சு, அழகாக இருந்துச்சு. எல்லாருமே முக்கியமாக பாம்பாட்டி சித்தர் குகைக்கு போகாமல்
வரமாட்டாங்க. அங்கே வந்து சப்தகன்னியர்களும் இருந்தாங்க. சப்தகன்னியர்கள் வந்து ஒரு அழகா இருந்துச்சு. அங்கேயும் நம்மளுடைய வேண்டுதல் வைக்கலாம். இப்போ வாராகி நம்ம கும்பிடுறோம் தனியாங்கன்னா, சப்தகன்னியர்கள் அங்கே அவ்வளோ ஒரு அருமையா அதுக்குன்னு ஒரு பிளேஸ் இருக்கு. அங்கே போய் எல்லாமே வேண்டிட்டு நல்லா செய்றாங்க. அதுமாரி இந்த பாம்பாட்டி சித்தர் குகைக்கும் போறாங்க. அங்கேயும் வந்து பாம்பாட்டி சித்தர் இருக்காரு. அங்க வந்து அவர் எப்படி தவம் செஞ்சார், போனார், வந்தாரு. அவர் எப்படி பாம்பா உருவெடுத்தார் அப்படிங்கிற அந்த கதைகள்லாம் அழகா போட்டிருப்பாங்க. அதெல்லாம் ரொம்ப பார்க்கறதுக்கே ஒரு முக்கியமான கொ ம ம அதாவது முருகன எல்லாருக்குமே பிடிக்கும். அழகுக்கு பெயர் பெற்ற அந்த முருகன யாருக்குமே பிடிக்காது, எனக்கு பிடிக்காதுன்னு யாருமே சொல்ல மாட்டோம். எல்லாருக்குமே பிடிக்கும். அவர் கோயிலுக்கு போறது சரி, குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்களுக்கு எல்லாருக்குமே பிடிக்கும். என்ன ஒரே ஒரு கொஞ்சம் ம் அ ஏறுறது படிகளும் கொஞ்சம் கம்மி தான். ரொம்பலாம் ஏற வேண்டியது கிடையாது. படிகள் பழனியோட கொஞ்சம் கம்மியா தான் இருக்கும் பார்க்கறதுக்கு. ஆனா பாம்பாடி சித்தரெல்லாம் இறங்கி, ஏறி பார்க்கையில கொஞ்சம் நம்மளோ அதாவது அந்த ஏஜ பொறுத்து அந்த ம ம அந்த வ ம ம கொஞ்சம் ஏறி இறங்குறது கொஞ்சம் கஷ்டமா இருந்தாலும், நல்லபடியா போயிட்டு ஒரு தரிசனம் தாங்க முக்கியம். அங்க போயிட்டு ஒரு நல்ல வைப்ரேஷன் இருந்துச்சு. நல்ல ஒரு மாற்றம் இருந்துச்சு. நல்ல ஒரு சேஞ்ச் இருந்துச்சு. மருதமலை முருகனுடைய பரிபூரண அருள் எங்களுக்கு கிடைச்சிச்சு. அதுமாரி நீங்களும் ஒவ்வொரு தடவைக்கும் இப்ப அந்த குழந்தை இல்லாதவங்கலாம் போய் அந்த மரத்தில தொட்டில் கட்டி வேண்டிக்கிறாங்க. வேண்டிக்கிட்டு அங்க அதெல்லாம் எல்லாமே அதாவது குழந்தை இல்லை அப்படின்னு சொல்லிட்டாவே மருதமலை போகலாம். எந்த முருகன் கோயில் திருச்செந்தூர் போவாங்க. திருச்செந்தூர் விரதம் இருந்து நாங்க அன்னைக்கு போனது சஷ்டிங்கிறதுனால ரொம்ப விசேஷமா இருந்துச்சு. ரொம்ப அருமையா இருந்துச்சு. திருச்செந்தூருக்கு குழந்தை இல்லாதவங்க அது போயிட்டு கடல்ல குளிச்சுட்டு முருகன சஷ்டி அன்னைக்கு போய் வேண்டிட்டு சஷ்டி விரதம் இருந்துட்டு வந்தாங்கன்னா, நிச்சயமா போயிட்டு வந்த உடனே ஒரு குழந்தை பிறக்கும் அப்படிம்பாங்க. அதே மாதிரி தான் மருதமலைக்கும். மருதமலையும் போயிட்டு வந்தா நல்ல ஒரு புத்திர பாக்கியம்ங்கிறது நிச்சயமா கிடைக்கும். இந்த பாம்பாடி சித்தர் குகை கோயிலுக்கு அந்த உள்ளார இறங்கணும். உள்ளார அந்த படியில இறங்குறது கூட கடகடன்னு இறங்கிர்றோம். ஆனா, அந்த ஏர்றப்ப திரும்ப ரிட்டர்ன் வரையில ஏர்றப்ப கொஞ்சம் கால் வலிக்க தான் செஞ்சுச்சு. இருந்தாலும் சாமி தரிசனம்னா சும்மாவா? அவ்வளோ லாங்கில போயிருக்கோம். கோயம்புத்தூர் போய் மருதமலை போறதுன்னா கொஞ்சம் இதா இருந்தாலுமே, ரொம்ப அந்த லொக்கேஷன் அந்த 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 இது அங்க கூலிங்கான ஒரு இது இருக்கும். ஆனா, இப்பயும் இந்த வெயிலா தான் இருந்துச்சு. அங்கேயுமே கூட அதாவது அந்த கோயம்புத்தூர் என்ட்ரன் ஆனவுனே அந்த ஒரு கூலிங் கிடைக்கும். ஏன்னா, அவ்வளோ ஒரு நல்ல கூலிங்கான பிளேஸ். அங்கேயுமே வெயில் ஜாஸ்தியா தான் இருந்துச்சு. கொஞ்சம் பரவால்ல. இருந்தாலும் நம்ப ஊர்லாம் பார்த்தீங்கன்னா, பயங்கரமான வெயில் அதாவது இப்போ நம்ம ம் ஐப்பசி, கார்த்திகை, மார்கழி, தையெல்லாம் அப்படியே குளிரும். புரட்டாசிலாம் குளிரும்பாங்க. ஆனா, அங்கலாம் பார்த்தீங்கன்னா, இப்பயே கடுமையான வெயில். இப்ப தான் கொஞ்சம் கொஞ்சம் மழை நம்மளுக்கு இது காட்டிக்கிட்டு இருக்குது. இருந்தாலுமே அவ்வளோ வெயில்லையும் நம்ம காலையில நாங்க கிளம்புனது ஒரு நல்ல ஒரு 12 மணி, 1 மணிக்குள்ளார போய் பார்த்தாச்சு சாமிய. பார்த்தது அவ்வளோ ஒரு தரிசனமும் அவ்வளோ நல்லா இருந்துச்சு. ஆனா, நம்பளுக்கு இந்த எல்லாருமே மக்கள் வயசானவங்க எல்லாருமே ஏறி இறங்குறாங்க. இந்த பாம்பாட்டி சித்தர் குகை கோயிலுக்குள்ளார போறாங்க. அங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா, அந்த பக்கத்தில ஒரு காடு மாதிரி அந்த பகுதிக்குள்ளலாம் அந்த அந்த நாகம் வந்துச்சு அப்படின்னு சொல்லி பார்க்குறவங்கலாம் எட்டி பார்த்தாங்க. நாங்களும் போய் பார்த்தோம். ஆனா, எங்களுக்கு கண்ணுக்கு படல. ஏன்னா, அவர் அந்த மாரி போவாரு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அது நான் பார்த்தது கிடையாது. அவங்க பார்த்துட்டு அங்க வேடிக்கை பார்த்துட்டு இருந்தாங்க. நாங்களும் போய் எட்டியெல்லாம் பார்த்துட்டு இருந்தோம். ரொம்ப நல்லா இருந்துச்சு. அந்த கோயிலுக்கு போயிட்டு அவரையும் தரிசித்தன ஒரு சித்தரை தரிசிக்கிறது அப்படிங்கிறதுக்கு நம்மளுக்கு மிகப்பெரிய ஒரு நல்ல ஒரு மாற்றங்கள் உண்டாகும். அவரையும் நம்ம தரிசிச்சிருந்தோம். ரொம்ப நல்லா இருந்துச்சு. நீங்களும் முடிஞ்சா ஒரு தடவ மருதமலை கண்டிப்பா போங்க. அவரோட அதாவது முருகனுடைய பரிபூர்ண அருள் கிடைக்கணும். உங்களுக்கு ஏதோ வேண்டுதல் இருக்கு, குழந்தை பாக்கியம் வேணும், வேற ஏதாச்சும் விஷயங்கள் நல்ல ஒரு கடன் தீரணும் அப்படின்னு சொன்னா, செவ்வாய்க்கிழமைகள்ல நம்ம முருகனை தரிசித்தோம்னா, நம்மளுக்கு அவ்வளோ ஒரு நல்ல எஃபெக்ட் இருக்கும். போயிட்டு எங்களுக்கு கமெண்ட் பாக்ஸ்ல குடுங்க. இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ், ரிலேஷன் எல்லாருக்கும் சொல்லுங்க. எங்களுடைய பதிவை பார்த்த அனைவருக்கும் நன்றி. மீண்டும் அருமையான